நலமாக இருக்கேன். பாராளுமன்றத்தில் சிறப்பு கூட்டம், பெண்களுக்கான சிறப்பு இடஒதுக்கீடு, இதுக்கெல்லாம் பிஜேபியை பாராட்ட மாட்டீங்களா? இது பாராட்டலாம். 2014க்கு முன்னாடி 2 முறை இந்த முயற்சியை நம்ம ரொம்ப முன்னாடி இருந்து இதை கேட்குறோம் பாருங்கள். 33 விழுக்காடு இடஒதுக்கீடு 96லேருந்து கிட்டத்தட்ட கேட்குறோம்ல. அப்போல்லாம் ஏன் இதை நிறைவேற்றலை அப்படின்னு ஒன்று இருக்குது. இது 14க்கு முன்னாடி 2 முறை காங்கிரஸ் கொண்டு வரும்போது இதே பாரதிய ஜனதா ஆதரித்து இந்த தீர்மானத்தை எல்லாம் நிறைவேற்றலை. ஆதரிச்சு தான் 2010 ராஜ்யசபாவில் நிறைவேறிச்சு. ஆமாம், பிஜேபி எதிர்க்கல. நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, பல மற்ற கட்சிகள், மாநில கட்சிகள், இவங்க சரத் யாதவ் இவங்கெல்லாம் எதிர்த்து வெளிநடப்பு செஞ்சு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அதான் லல்லு பிரசாத் எல்லாம். அதில் என்னென்னா, உண்மையிலே மகளிருக்கு கொடுக்கணும். நம்ம பாரத மாதாக்கு ஜெயங்கிறோம், பூமியை கூட பூமி தாய்ங்கிறோம், சுதந்திர தேவிங்கிறோம், இதெல்லாம் செய்கிறோம். ஆனால் 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இன்னும் 4 மாதத்தில் தேர்தல் வரும்போது இதை பேசுகிறதுங்கிறது, அதுவும் எப்படி இருக்குது பாருங்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், அதுக்கப்புறம் தொகுதிகள் சீரமைக்கணும், அப்புறம்தான் இது செயலாக்கம் பெறும். அப்படின்னா இப்போ 2024 முடிய போகுது. இப்போ 29ல் தான் இது வரும். அதுவுமே வருமா? ஒரு இவங்க வருவாங்களா, இல்லை வர்றவர் இன்னும் அடுத்து வர வேறு யாராவது கொண்டு வருவாங்களா? அப்படின்னா இது ஒரு எப்படின்னா ஒரு தேர்தல் வாக்கு. யார் வந்தாலும் இதை தடுத்துட்டாங்கன்னா அது பெரிய அவப்பேராயிரும்ல. அதனால யாரும் இதை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எல்லாருமே விரும்பினாங்க. நாடு முழுமைக்கு இருக்கிற மக்கள் விரும்பினாங்க. ஏன் இது இவ்வளோ காலம் அது நிறைவேற்றப்படலை, இப்போவும் கூட நிறைவேறலை. இப்போ நம்ம ஊரில் எய்ம்ஸ் மருத்துவமனை ஆரம்பித்த மாதிரி தான். ஐயா அன்புமணி இருக்கும்போது அடிக்கல் நாட்டினாங்க. இது வரைக்கும் ஒரு செங்கல் இருந்துச்சு, அதையும் தம்பி எடுத்துகிட்டு போயிட்டார் உதயநிதி, உங்களுக்கு தெரியும். அப்படி தான் இவங்க எப்போவுமே. இப்போ இங்கே என்ன பிரச்சனை நீங்கள் ஆழ்ந்து கவனிக்கணும். இந்தியா ஏன் இவ்வளோ பெரிய, இந்த நாடு இவ்வளோ பெரிய பின்னாடி வச்சுருந்தீங்கன்னா, இங்கே கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் இருக்குதே ஒழிய மக்கள் அரசியலே இல்லை. இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா செயல் அரசியல், சேவை அரசியல் இல்லை, செய்தி அரசியல் தான் இருக்குது. மக்கள் அரசியலும் தேர்தல் அரசியலும் ஒன்று தானே? இல்லை, தேர்தலில் மக்கள் தானே ஓட்டளிக்கிறாங்க. இல்லை, நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. எப்படி நான் என்ன சொல்ல வரேன், நான் தேர்தலுங்கிறது 5 ஆண்டுக்கு ஒரு தடவை, இல்லை எப்பாவது ஒரு தடவை ஒரு சிக்கல் தான் வருது. தேர்தலில் வென்ற அதிகாரம் நிறுவப்பட்ட பிறகு அவங்க கவனம் முழுமைக்கும் மக்களை குறித்தே இருக்கணும். கல்வி, தரன் மேம்பாடு, அது கல்வி, அது சார்ந்த வேலை வாய்ப்பு, மருத்துவத்தை தரக்கூட்டுதல், மருத்துவம் எல்லாருக்கும் கிடைக்கிற வாய்ப்பு, சாலை ஓடுதல், பராமரித்தல், நீர் விநியோகம், மின் உற்பத்தி விநியோகம், இந்த பொருளாதார மேம்பாடு, இந்த கவனத்தில் இருக்கணும்ல. இதை விட்டுட்டு தேர்தலை நோக்கியே ஒவ்வொரு இதுவும் பாருங்கள். இப்போ தேர்தல் வரும்போது ஒரு எரிகாற்று உருளைக்கு 200 ரூபா குறைக்கிறது. இப்போ ஏன் 200 ரூபா குறைக்கிறீங்கிற ஒரு கேள்வி நான் உங்களுக்கு வைக்கிறேன்ல. மக்கள் கஷ்டப்படுறாங்க. அப்போ மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு ஏன் இந்த விலையை தீர்மானிச்சிங்க? இப்போ இங்கேயே பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டே எடுத்துக்கிறோமே. இப்போ 2000 ரூபா பெண்களுக்கு கொடுக்குறீங்க, சரி கொடுங்க. அதை இந்த 2 வருஷமாக நாங்கள் வந்தோன்னே கொடுப்போம். நீங்கள் 2 வருஷம் 2.5 வருஷம் கழித்து இந்த செப்டம்பரில் கொடுக்குறீங்க, 4 மாதத்தில் தேர்தல் வரும்போது. இல்லை, இப்போ பொருளாதார நிலையை சீர்படுத்த அவங்களுக்கு நேரம் தேவைப்பட்டதுன்றாங்க. அதெல்லாம் சரியானது தானே தங்கச்சி? அப்போ பொருளாதார நிலையை நாங்கள் சீர்படுத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதெல்லாம் செய்வோன்னு நீங்கள் தேர்தல் அப்போ சொல்லியிருக்கணும். நீங்கள் எப்போவுமே கல்லூரிக்கு கல்லூரிக்கு தேர்தல் வாக்குறுதிங்கிறது 5 ஆண்டுகளுக்கானது தானே? அது தெரிந்தது தானே? எல்லா அறிவிப்பு 100 வாக்குறுதியுமே முதல் நாள் நிறைவேற்றணும்னு எதிர்பார்க்க முடியாது. அப்படி இல்லை. நீங்கள் எல்லா அறிவிப்புகளுமே, எல்லா இதுவுமே அந்த தேர்தலை பற்றியே சிந்திக்கிறது. வாக்கை பறிப்பது எப்படி, மக்களிலிருந்து வாக்கை அவங்களை எப்படி அவங்கள கவனத்தை இழுத்து அந்த வாக்கை பெறுவது, இதே தான் சிந்திக்கிறாங்க. இப்போ சோனியா காந்தி அம்மையார் தெலுங்கானாவில் கூட 2500 தரேன். இந்த அறிவித்த 5மே இந்த இலவசம், இந்த ஃப்ரீ ஸ்கீம் தான். நமக்கு ஒரு கேள்வி என்ன எழுதுனா, தங்கச்சி சரி நீங்கள் 1000 ரூபா கொடுங்க, கல்லூரிக்கு படிக்க போகிற என் தங்கச்சிகளுக்கெல்லாம் 1000 ரூபா கொடுங்க, நீங்கள் 2500 கொடுங்க, 5000 கொடுங்க. அந்த காசை எங்கேருந்து எடுப்பீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. கஜானாலேருந்து, அந்த கஜானா வரி பணத்திலேருந்து. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? அந்த சுமை இப்படி ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு சொத்து வரி உயர்த்துறது, மின்கட்டண வரி உயர்த்துறது, அரிசி விலை, பருப்பு விலை, உளுந்து விலை எல்லாம் ஏறி. இல்லைண்ணே, சொத்து வரி உயர்த்தது யாருக்கு பாருங்க? சொத்து வச்சிருக்கிறவங்க, வசதி படைச்சவங்க, அவங்களுக்கு சொத்து வரி ஏற்றி எல்லா ஏழை பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது சரியானது தானே? கிராஸ் சப்சிடி தானே? எனக்கு வீடு இல்லை, இந்த வீட்டில் வாடகைக்கு இருக்கேன், நீங்கள் சொத்து வரி ஏற்றிட்டீங்க. இந்த முதலாளி இந்த சொத்து வரியை எப்படி கட்டுவாருன்னு நினைக்கிறீங்க? என் வாடகையில் தான் ஏற்றுவார். நீங்கள் சொத்து வச்சிருக்கிறவனுக்குன்னு சொல்கிறீங்களா? நான் ஒரு கடை வச்சுருக்கேன், கடை என்னதில்லை, உரிமையாளர் வேற ஆள். வீடு வாடகைக்கு இருக்கேன், வீடு என்னதில்லை, உரிமையாளர் வேற ஆள். நீங்கள் சொத்து வரியை ஏற்றும்போது இந்த சொத்து வரியை கட்டுவதற்கு இந்த உரிமையாளர் என்னுடைய வாடகையில் தான் ஏற்றுவார்.
அப்போ ஒரு அடித்தட்டு மக்கள் இந்த நீங்கள் சொல்கிற சொத்து உடைமைகள் உரிமை இல்லாமல் இருக்கிறவர்கள் வந்து சிரமப்படுவாங்க. இப்போ நீங்கள் 9 லட்சம் கோடி கடனாக நெருக்கிட்டு வந்துட்டீங்க. இப்போ மறுபடியும் ஆண்டுக்கு 12,000 ரூபா செலவழிக்க போகிறீங்க. 12,000 கோடி. இந்த 12,000 கோடியை வந்து ஒரு 5 ஆண்டு வச்சு, இப்போ மீதி இருக்கிற 2.5 ஆண்டுகள் வைப்போம். இந்த இழப்பை எங்கேருந்து ஈடுகட்டுவீங்க? ஏற்கனவே இந்த கடன் சுமையெல்லாம் என்னுடைய கடன் தான். அரசுங்கிறது என்ன, இது என் தலையில் தான் விடியும். என் காசை எடுத்து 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 அதை வந்து எப்படி சரி பண்ணுறது? அது எப்படி, அது எந்த மாதிரி வளர்ச்சிங்கிறத இல்லை. இப்போ 2.5 வருஷமாக கொடுக்கலன்னு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ கொடுத்துட்டாங்க, ஆஹா பத்திலாம் இப்போ கொடுக்குறாங்க, தேர்தல் செஞ்சாலும் குத்தம் செய்யாட்டி அண்ணனை பொறுத்த வரைக்கும் நான் அந்த முறையவே இருக்கிறேன். இந்த இலவசமாக இந்த 1000 முறையை பணம் கொடுக்குறதே வேணாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட இது எப்படி இருக்குதுன்னா, இவங்களே கொடுத்ததான். மேயர் ஜெயலலிதா இருந்து ஐயா கருணாநிதி எல்லாருமே கொடுத்ததான். ஆடு, வீட்டுக்கு ஒரு ஆடு 2 ஆடு கொடுத்தது, மாடு கொடுத்தது, நாட்டுக்கோழிகள்லாம் கொடுத்தது. நான் வந்து அரசே அதை வளர்க்கும், பண்ணை வச்சு வளர்க்கும், நான் அதை வேலையாக்குவேன் அரசு பண்ணியானு இவங்க கேள்வி பண்ணாங்க. ஆனால் இவங்க ஆடு மாடு நாட்டுக்கோழிலாம் ஏன் கொடுத்தாங்க? வீட்டில் வளர்க்கணும், வறுமையை போகணும். அப்போ வீட்டில் வளர்க்குறேங்கிறாங்க, நான் நாட்டில் வளர்க்குறேங்கிறேன். அவ்வளோ பெரிய வேறுபாடு ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மாவுக்கு வந்து பொட்டி பின்ன தெரியும், வாய் பின்ன தெரியும், தென்னை ஈக்கிலேருந்து விளக்கு மாதிரி செய்கிறது இருக்குல்ல, பெருக்கு மாதிரி, அது செய்ய தெரியும். இப்போ இந்த மாதிரி வேலையில் நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ மசாலா பொடி தயாரிக்கணும். இப்போ நீங்கள் ஆச்சி மசாலா, மாலா மசாலா, சக்தி மசாலா, இங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா தயாரிக்கிற இடத்துல வேலை செய்கிறதெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? முழுக்க பெண்கள். ஆமாம். நீங்கள் அந்த மாதிரி ஏன் அரசு ஒரு நிறுவனத்தை தொடங்கி அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து, இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, தையல் வரலை, ஆனால் தையல் பயிற்சி கொடுத்து தச்சு, இப்போ நீங்கள் அரசு ஒரு நிறுவனத்தை தொடங்கி இந்த நீங்கள் போட்டிருக்க உடை வந்து 150 ரூபாய்னா 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு வரும். எல்லாத்தையுமே நாட்டில் அரசு செய்யணும்னு அவசியம் இல்லைண்ணே. இப்போ இது செய்யக்கூடிய, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ஆடை தயாரிப்பு ஒரு அரசு திருப்பூர் முழுக்க நீங்க சொன்ன உதாரணத்துக்கே வரேன். திருப்பூர் முழுக்க ஆடை தயாரிப்பு நிறுவனங்களுக்கு அம்புட்லேயும் அவ்வளோ எல்லாத்தையும் நீங்கள் செய்ய முடியாது. சாராயம் காய்ச்சறது விற்கிறது மட்டும் எப்படி நீங்கள் செய்றீங்க? அரசுங்கிறது எதுக்குத்தான் சொல்லுங்கள்? ஒரு நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும், ஏழ்மை வறுமையை ஒழிக்கணும். நீங்க ஒரு திட்டம் வச்சிருக்கீங்க. நீங்க சொல்ற சாராய விஷயம் நான் ஏத்துக்கிறேன். தங்கச்சி இருங்க. நீங்க தொழில் என்பதை மக்கள் செய்யணும், அதை அரசு ஊக்குவிக்கணும். அரசே தொழில் செய்யறதுக்கு இல்லைல்ல. அப்ப எதுக்கு தான் அரசு நிறுவனீங்க? பொது தொழில் செய்வதே சரியா நடக்குதான்னு செய்வதற்கு, அவன் நியாயமா தொழில் செய்வதற்கு, அதுல ஏதாவது அவன் பிரச்சனை பண்ணா பாக்குறதுக்கு கண்காணிப்பு தான் அரசு. 10,000 கோடி செலவழிச்சு ஒரு அரசை பொதுமையா நிறுவ வேண்டியதில்லை. இது இந்த மாதிரி ஒரு திட்டம், இந்த மாதிரி ஒரு திட்டம். நான் சொல்றது நிரந்தர தீர்வுக்கு வாங்கங்கிறேன். இப்போ நீங்க எங்க அம்மா, இப்போ நீங்க நிரந்தர தீர்வு எத்தனை வீடுகள், இப்போ எங்க வீட்டில் ஊறுகாய் வாங்குறோம். ஒரு மாமி எங்களுக்கு தயாரித்து கொடுக்குறாங்க. அது அவங்க வந்து இந்த இப்போ காரக்குழம்பு மாதிரி ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், அவங்க நிறைய பெண்களை வச்சு தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வரும்போது மாதத்துக்கு 1000 ரூபா நீங்கள் கொடுக்குறது, ஒரு நாளைக்கு 1000 ரூபா எங்கள் அம்மாவை எங்கள் அக்காவை நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு, அதை ஈட்டி கொள்வதற்கான வேலை வாய்ப்பை அந்த மாதிரி நீங்கள் நகர்த்தணும். நீங்கள் பெரியார் மண் ஏற்கிறோம், பெண்ணிய உரிமை ஏற்கிறோம், பெண்களுக்கு கல்வி ஏற்கிறோம், இவ்வளோ கொடுத்துட்டு ஏன் எங்கள் அக்கா கையேந்திர நிலைமையில் எங்கள் அம்மா இருக்கா? கல்வி உரிமை கொடுத்துட்டீங்க, வேலை வாய்ப்பு கொடுத்தா அவள் ஈட்டிக்கிற போகிறா. ஒரு வளர்ச்சி இல்லை. நீங்கள் வந்து இந்த கேஷ் ட்ரான்ஸ்ஃபரில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் இது வந்து பணம் வந்து குறிப்பாக பெண்கள் கையில் போகும்போது அது சேமிப்பா மாறுது, குடும்பத்துக்கான நல்ல செலவா மாறுது. நீங்க சொல்றீங்க இது யதார்த்தம் அப்படி இருக்கா? அதுதான் பொருளாதார விதிகள் சொல்லுது. யதார்த்தம் சேமிப்பு எடுத்தோன்னா வாங்கி கொண்டு வங்கியில் அல்லது சேமிப்பு 1000 ரூபாய் போட்டுருவாங்கன்னு நீங்க நினைக்க பொதுவாக இப்படி ஒரு இதை இப்படி நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க. இல்லை, பொதுவாக நீங்கள் இதே 1000 ரூபாயை குடும்ப தலைவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? திரும்ப கவர்மெண்ட்டுக்கே வரும். சரி, தலைவிக்கு கொடுத்தா மட்டும் தலைவன் அதை பறிச்சுட்டு போக மாட்டான், வாங்கிட்டு போக மாட்டான்னு எப்படி சொல்றீங்க? 100க்கு